ஹே ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. என்ன எக்ஸிபிஷன்னு பார்த்தீங்கன்னா, ரொபோட்டிக் பேர்ட்ஸ் எக்ஸிபிஷன் தான் நடந்துகிட்ருக்கு. இது ஓப்பன் பண்ணி 1 வீக்கு மேலே ஆகுது. நீங்கள் திருச்சியில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எங்கள் எக்ஸிபிஷன்லாம் எப்பயும் போடுவாங்க அப்படின்னு. இப்போது சம்மர் ஹாலிடேஸ்க்காக திருச்சி கண்டோன்மெண்ட்டில் இருக்க வெஸ்ட்ரி ஸ்கூல் கிரவுண்டில் தான் இந்த ரொபோட்டிக் பேர்ட்ஸ் எக்ஸிபிஷன் நடந்துகிட்ருக்கு. இதோட என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு 70 ரூபீஸ், குழந்தைங்களுக்கு வந்து 50 ரூபீஸ். என்ட்ரன்ஸ்லேயே இந்த மாதிரி ஒரு 2-3 3D இமேஜஸ்லாம் வச்சுருந்தாங்க. நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா இங்கே ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். உள்ளே போனோன்னே இந்த மாதிரி ஒரு இருட்டான ஒரு செட்டப் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ் வச்சுருந்தாங்க. அதோட ஒரிஜினல் சவுண்ட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நிறைய சவுண்ட் எஃபெக்ட்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. லைட்டிங்ஸ்லாம் போடவும் கொஞ்சம் பார்க்க நல்லா இருந்துச்சு. நீங்கள் குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனீங்க அப்படின்னா அவங்க செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த அனிமல்ஸ் எல்லாமே சவுண்ட் எஃபெக்டோட கொஞ்சம் அப்படி இப்படி அசையும். ஸோ அதுதான் ரோபோட்டிக் பேர்ட்ஸ் எக்ஸிபிஷன். இங்கே அனிமல்ஸ் மட்டும் இல்லாமல் பேர்ட்ஸும் நிறையா வச்சுருந்தாங்க. இதெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கவும் குழந்தைங்களுக்கெல்லாம் பார்க்க ரொம்பவே பிடிக்கும். லைன் இருந்துச்சு, பாண்டா, பென்குயின், அப்புறம் டைகர், பேரட். அந்த ஐஸ் அனிமேஷன் மூவியில் ஒரு எலிஃபண்ட் வரும்ல, அந்த எலிஃபண்ட் வந்து ஒரு 2 வச்சுருந்தாங்க. அப்புறம் நிறையா பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கே தெரியாத பேர்ட்ஸ்லாம் நிறையா இருந்துச்சு. அதோட ஒரிஜினல் இமேஜஸ்லாம் பின்னாடி ஒட்டியிருந்தாங்க. ஸோ அதை வச்சு நம்ம அதோட நேம் என்ன அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போது சம்மர் ஹாலிடேஸ் வேறு விட்டுட்டாங்க. பேரண்ட்ஸ்க்கெலாம் பயங்கர தலைவலியாக இருக்கும். எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே கூட்டிகிட்டு போங்க. ஜாலியாக ஃபன்னாக என்ஜாய் பண்ணலாம். இது ஈவினிங் வந்து ஒரு 5 to 9 வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது என்னன்னே தெரியல. இது ஏதோ காட்டுக்குயிலாட்டம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச இந்த லவ் பேர்ட்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. நமக்கு தெரியாத பேர்ட்ஸ்லாமும் நிறைய இருந்துச்சு. ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு 1 மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது, கேம்ஸ் இருக்குது, அப்புறம் ரைட்ஸ் இருக்குது, அப்புறம் ஃபுட் ஸ்டால் நிறையா இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இந்த எக்ஸிபிஷனில் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே நான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். அங்கே இருந்ததுலேயே அந்த உட்பெக்கர் தான் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதோட சவுண்ட் எஃபெக்ட்ஸும் அழகாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அந்த ஆஸ்ட்ரிச் இருந்துச்சு. அதுலேயே 2 கலர் இருந்துச்சு. அது என்னென்னு ஒன்றும் புரியல. இந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக 2 எலிஃபண்ட் இருந்துச்சு. அதோட இந்த இது வந்து முடிஞ்சிச்சு. அதை முடிச்சுட்டு வெளியே வந்தோடனே இந்த ஏரியா ஃபுல்லாகவே 3D இமேஜஸ் தான் வச்சுருந்தாங்க. நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கணும் அப்படின்னா இங்கே நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அவ்வளோ 3D இமேஜஸ் வச்சுருந்தாங்க. ஒரு ஏரியா ஃபுல்லாகவே 3D இமேஜஸ் தான் இருந்துச்சு. ஸோ எல்லா இமேஜஸுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நிறையா ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. இங்கே ஃபஸ்ட் இருந்ததுன்னா ஒரு பைக் ஸ்டால் போட்டிருந்தாங்க. இஎம்ஐலலாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயுர்வேதிக் ப்ராடக்டோட ஸ்டால் ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க. அப்புறம் தையல் மிஷின், பயோ பெயிண்ட்டு, இந்த மாதிரி நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. இந்த டைம் வந்து நிறைய ஸ்டால் இருந்துச்சு. எல்லாமே குட்டி குட்டி ஸ்டால் தான், பட் நிறைய போட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி போட்டிருந்தாங்க. இருக்கிறதுலே பெரிய ஸ்டால் இது தான். இங்கே நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து ப்ளோ பென், இந்த மாதிரி ஸ்டால்ஸும் இருந்துச்சு. ஜூட் பேக்ஸ்க்காகவே ஒரு 2-3 ஸ்டால் நிறைய இருந்துச்சு. அப்புறம் இந்த கீ செயின்ஸ், வுட்டில் பண்ண அந்த ப்ராடக்ட்ஸு இதெல்லாம் வந்து நிறையா சேல்ஸில் இருந்துச்சு. இந்த மாதிரி பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸ், இதுவும் ஒரு பெரிய ஸ்டால். இருக்கிறதுல இந்த 2 ஸ்டால் மட்டும்தான் நல்லா பெருசாக இருந்துச்சு. புக் ஸ்டால் இருந்துச்சு. வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ், இந்த பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸ், இந்த ஸ்டால் இருந்துச்சு. அப்புறம் இங்கே பானிபூரி, ஸ்வீட் கார்ன், பஞ்சு மிட்டாய் இந்த மாதிரிலாம் நிறையா விற்றுட்ருந்தாங்க. பலூன்ஸ்லாம் விற்றுட்ருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய கேம்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி பலூன் ஷூட்டிங் இருந்துச்சு, டம்ளர் கேம்னு ஏதோ இருந்துச்சு. அப்புறம் இந்த ரிங் தூக்கி போடுவோம்ல அந்த மாதிரி கேம்ஸ் இருந்துச்சு.
பால் வந்து அந்த எந்த நம்பர் ஜாஸ்தியாக வருதோ அந்த நம்பரில் இருக்க கிஃப்ட் உங்களுக்கு தான். இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் கிட்ஸுக்காக இந்த பைக் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, இந்த மாதிரி கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே 30, 40, 50 இந்த ரேஞ்ச் தான். கேம் பார்த்துக்கோமா. இது படாமல் கொண்டு போகணும். பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம். இது வந்து கான்சன்ட்ரேஷன் கேம் ஆகும். அது நான் படக்கூடாது. ஐஃபோன் ஃப்ரீயா? அது ஓகே. அதுக்கப்புறம் நிறைய ஃபுட் ஸ்டால் போட்டிருந்தாங்க. இது வந்து ஐஸ் கோலா, அப்புறம் ஸ்வீட் கார்ன், பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய், பால்கோவா ஸ்டால்லாம் இருந்துச்சு. அப்புறம் டெல்லி அப்பளம், பஜ்ஜி, ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, இந்த மாதிரி நிறைய ஸ்டால் போட்டிருந்தாங்க. எங்கடா இங்கே ஆளே காணுமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கும்பலும் இங்கே போய் உட்காந்துருக்காங்க. சேரில் எல்லோரும் போய் உட்காந்துட்டாங்க. பயங்கர கும்பல் அங்கே மட்டும்தான். அதுக்கப்புறமா எப்பயும் போல் இந்த ஸ்னோ வேர்ல்டு, பேய் வீடு இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு ஆல்ரெடி தெரிஞ்சதுனால நாங்கள் அதுக்குள்ளெல்லாம் போகலை. அதுக்கப்புறமா இந்த மாதிரி நிறையா ரைடெல்லாம் இருந்துச்சு. கிட்ஸ்க்காகவும் தனியாக நிறையா ரைட்ஸ் இருந்துச்சு, அடல்ட்ஸ்க்காகவும் நிறையா ரைட்ஸ் இருந்துச்சு. எப்பயும் போல தான் அந்த கொலாம்பஸ், ஜெயிண்ட் வீல் இந்த மாதிரி தான் நிறையா வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த வாட்டர் கேம்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு. இந்த தடவை புதுசாக இந்த வாட்டர் பலூன்னு ஒரு கேம் வச்சுருந்தாங்க. அது கொஞ்சம் இந்த தடவை புதுசாக இருந்துச்சு. மற்றதெல்லாம் எப்பயுமே இருக்கிறது தான் இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் எதுவும் டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.